வெல்கம் பேக் டு அவுட்சோக்ஸ். இது நான் உங்கள் டெஸ்லா. இன்னும் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம நிறைய வாட்டி ஆம்புலன்ஸ் நம்மளை கிராஸ் ஹவுஸில் பார்த்துருக்கோம். போகிற சமயத்தில் ஒரு சவுண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதோட சவுண்டோட அர்த்தம் நம்மளுக்கு என்னென்னு கூட தெரியாது. அது எதுவும் சும்மா சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ அது என்ன சவுண்ட், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆம்புலன்ஸ் சைரன் சவுண்டில் மொத்தம் 4 டைப் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் வந்து ஹெல்ப், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் ஆர் ஹைப்பர் ஹெல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஹை அண்ட் லோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வேல், இந்த சவுண்டை பற்றி பார்ப்போம். இது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் ரேஞ்சாகவும் அண்ட் ரொம்ப சத்தமாகவும் இருக்கும். இது அதிகமாக எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு அண்ட் லாங் ரோடு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் ஹைவேஸில் இது யூஸ் பண்ணுவாங்க. எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம இங்கே வந்துகிட்டு இருக்கோம், இப்போ ஒரு 200-300 மீட்டர் அந்த பக்கம் இருக்க வெஹிக்கல்ஸ்க்கும் இதுக்கான சவுண்டு கேட்கணும் அப்படின்றதுக்காக இந்த சவுண்டை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ செகண்ட் ஹெல்ப், அந்த சவுண்டை பற்றி பார்ப்போம். இது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சவுண்ட் வந்து அப் அண்ட் டவுன் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இது சர்டன் லிமிட், அந்த நம்ம டிராஃபிக்கில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களும் இருக்கும் தான் ரொம்ப இன்டிமேட் பண்ணும். இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வருது வழி விடுங்க அப்படின்ட்டு. இதை யூஸ் பண்ணியும் யாரும் வழி விடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக தான் இருந்த அந்த ஹெல்ப் டு ஆர் ஹைப்பர் ஹெல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது எப்படி இருக்குன்னா பழைய ஹெல்ப் மாதிரி தான், ரொம்ப ஹை அண்ட் லோ, சீக்கிரமாகவே அந்த சவுண்ட் வந்து அப் அண்ட் டவுன் போயிட்டு வரும். ஆனால் இதோட சத்தம் வந்து பழசோட ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணாங்க. இதுக்கான மீனிங் என்னென்னா, உள்ளே இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சி, ஸோ கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்கார், ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அந்த மாதிரி இடத்துக்குள்ள இந்த சவுண்ட் யூஸ் பண்ணாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹை அண்ட் லோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹை அண்ட் லோ எப்படி இருக்குன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பழைய 3 சவுண்டோட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படின்னா, இப்போ சைக்காலஜி பிரகாரமே இந்த 3 சவுண்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் லிசன் பண்ணுவாங்க. இது என்ன டிஃப்ரெண்ட்டாக ஒரு சவுண்ட் வருது அப்படின்ட்டு. இதை எங்கே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த ஆர்கன் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் பண்ணுவாங்க. சில படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு வண்டி வந்து டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் இந்த சவுண்டை யூஸ் பண்ணுவாங்க. இந்த சவுண்டை யூஸ் பண்ணால் எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலுமே இதுக்கு வழி விடணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனான வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுங்க. அண்டில் பாய் ஃப்ரம் உங்கள் டெஸ்லா.